வெரி குட் மார்னிங். இன்றைக்கி நான் உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். ஸோ மிளகு, சீரகம், சோம்பு அண்ட் இஞ்சி எடுத்துருக்கோம். அண்ட் இது கூட 4 காஞ்ச மிளகாய் ஊற வச்சது அண்ட் கடலப்பருப்பு ஊற வச்சது போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சாச்சு. இந்த அரைச்சதை உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான வெங்காயம் அண்ட் பூண்டு அண்ட் தக்காளி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்ப தாளிக்கலாம். வானல் வச்சாச்சு. வானல் நல்லா காஞ்சோன்னு எண்ணெய் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம தாளிக்க போகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு அண்ட் கடுகு அண்ட் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஸோ கடுகு சும்மா 2-3 மிளகு அண்ட் கொஞ்சம் சீரகம் பொரியட்டும். பொரிஞ்சோடனே வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை போட்டு பூண்டு போட்டு தாளிச்சிடலாம். ஸோ பூண்டு, வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை, கடுகு, சீரகம்லாம் நல்லா வேகட்டும். ஸோ பூண்டு, வெங்காயம், கடுகு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சாச்சு. கொஞ்சம் கலர் மாறட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கட்டும் நல்லா தக்காளி. ஸோ வதங்கின பிறகு நம்ம அது வதங்கிறதுக்குள்ள நம்ம புளி கரைச்சி வச்சுக்கலாம். லிட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரமாக அது வெந்துடும். ஸோ கொஞ்சம் லிட்டு எடுத்து மூடி வச்சிடலாம். நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்சுருக்கேன். ஏன்னா புளி எங்கள் ஊர் புளியாக இருந்தால் அது கருப்பு புளி, நல்லா பழமாக இருக்கும். இந்த புளி அவ்வளோ சீக்கிரத்தில் பிசைய முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 2 நிமிஷம் சுடுதண்ணியில் அப்படியே வேக விட்டுட்டோம்னாக்கா அது சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதை வடிகட்டி அப்படியே நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த மாதிரி புளியை சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோன்னா அப்போ நம்ம தண்ணியை ஈஸியாக ஊற்றிக்கலாம். தீ வடிகட்டி அப்படின்னும் போது நீங்கள் பிளாஸ்டிக் வடிகட்டியில் வடிகட்டக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இரும்பு வடிகட்டியில் வடிகட்டுங்க. இல்லைனா சுட நீங்கள் வடிகட்டி இதில் ஊற்றும் போது அது இதாகிடும். ஸோ இந்த மாதிரி இரும்பு வடிகட்டி இந்த மாதிரி புளிக்கெலாம் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே அரைச்சி வச்சுருக்க மாவை உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு கரண்டி போடக்கூடாது. சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒன்று போட்டு பார்த்தேன் பாருங்கள், இப்படியே இருக்குது. இந்த மாதிரி உருண்டை போடுறது கரைஞ்சிடக்கூடாது. ஸோ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம் நம்ம உருண்டை. வச்சுட்டு இருக்குது, நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த 2 கொதி வந்தோடனே நம்ம அப்படியே உருண்டை அதில் போட்டுடலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு உருண்டை ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
ஃபஸ்ட்டு நான் போட்ட உருண்டை பாருங்கள் நல்லா கட்டியாக இருக்குல்ல, இந்த மாதிரியே வரணும். ஸோ போட்ட பிறகு நம்ம கரண்டி போடக்கூடாது, கொஞ்ச நேரம் ஸ்லிம்லேயே அப்படியே கொதிக்கட்டும். அப்படியே விட்டுருங்க, கரண்டி போடாதீங்க, அது கொஞ்சம் நேரத்தில் எலும்பி வரும் மேலே. அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். போட்ட உருண்டை தானாக மேலே எழுந்து வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் அப்போ வந்து உருண்டை வந்து கரையிலன்னு அர்த்தம். ஸோ நம்ம உள்ளே போட்ட உருண்டை வந்து இப்படி மேலே எலும்பி வரணும், அப்போ தான் உருண்டை கரையாமல் இருக்குன்னு அர்த்தம். ஸோ உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மேலே மல்லித்தலையை அப்படியே கட் பண்ணி போட்டு இறக்க வேண்டியதான். ஸோ அப்படியே மல்லித்தலையை மேலே தூவி விட்டுருங்க. இறக்கி சுட சுட சாப்பாடு, இட்லி எதுக்காக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ நெக்ஸ்ட்டு இட்லி ஊற்ற போகிறேன், அதுக்கு வச்சு சாப்பிட போகிறேன். தேங்க்யூ. கண்டிப்பாக மோக்-டாக் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.